Hi friends, வணக்கம் and welcome to our channel Job Updates in Tamil. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கக்கூடிய சவுதர்ன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் 2021 பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சவுதர்ன் ரயில்வேலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இது போஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்ரெண்டிஸ்க்கான ஜாப் தான். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு, ரயில்வே ஜாபு. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இந்த ஜாப் அலாட் விட்டுருக்காங்க. இதுக்கு மொத்தம் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3378 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுற டேட் பார்த்திங்கன்னா 29/5/2021. இது அப்ளை பண்ண லாஸ்ட் டேட்டு 30/6/2021. ஸோ என்னென்ன போஸ்டெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரேஜ் ஒர்க்ஸ் பெரம்பூருக்கு 936 வேக்கன்சியும், கோல்டன் ராக் ஒர்க் ஷாப்க்கு 756 வேக்கன்சியும், சிக்னல் அண்ட் டெலிகாம் ஒர்க் ஷாப் போர்ட்னூர் இதுக்கு 1686 வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 3378 போஸ்ட் இவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு 10th ITI கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்க்கும்போது மினிமம் பார்த்திங்கன்னா 15 years to மேக்ஸிமம் 24 years இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா யங் கேண்டிடேட்ஸை தான் இந்த வேலைக்கு அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்ரெண்டிஸ் ஜாப் அப்படிங்கிறதுனால. இது எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் அண்ட் ஓபிசிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் 100 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜாப் அப்டேட்ஸ் பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா இந்த சவுதர்ன் ரயில்வேவுடைய அஃபிஷியல் ஜாப் நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். சேலரி பற்றின இன்ஃபர்மேஷன் அதில் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு ரிட்டன் எக்ஸாம், பர்சனல் இன்டர்வியூ அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இது எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இது அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுற டேட்டு 29/5/2021. இது அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி டேட் பார்த்திங்கன்னா 30/6/2021. இதை தவிர்த்து உங்களுக்கு இதில் எதனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாக்கி இதனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு பார்த்திங்கன்னா யங் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு அப்ரெண்டிஸ் ஜாப் தான். தேங்க்யூ.